Hi everyone who is watching this video. Myself Devarasan, Alex Dev. நான் டியூட்டராக ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வேலை செஞ்சுட்ருந்தேன். என்ன மாதிரி ட்ரைனிங் இன்ஸ்டியூட்னா இந்த அடிஷ்னல் கோர்சஸ் HVAC, ஃபயர் ஃபைட்டிங், பிளம்பிங், சாஃப்ட்வேர்ஸ், டிசைனிங் ரிலேட்டட் டு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ். அங்கே என்னோட பொசிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா HVAC டிசைன் அண்ட் ஃபயர் ஃபைட்டிங் அண்ட் பிளம்பிங் இதெல்லாமே நான் கவர் பண்ணிட்டு இருந்தேன். ஹோல் டிசைன் அண்ட் கேல்குலேஷன்ஸ் எல்லாமே நான் அந்த யூடியூப் சேனலில் கவர் பண்ணிடுவேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஜாப் பார்த்துட்டு இருக்கவங்க இந்த அடிஷ்னல் கோர்ஸ் பண்ணலாம். இதுக்கு நிறைய இன்ஸ்டியூட் ஆட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் நியர்பை உங்கள் லொக்கேஷன்லேயே நிறைய இன்ஸ்டியூட்லாம் இருக்கும். இதுக்குன்னா இது ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் தான். ஜாப்காக நம்ம தேடிட்டு இருக்கும்போது அடிஷ்னலாக இது படிச்சு வச்சுன்னா யூஸ்ஃபுல். இதில் வந்து மெக்கானிக்கல் ஓரியன்டாக வந்து இதில் அவங்களுக்கு தான் பெனிஃபிட். இது இப்போ இந்த HVAC, ஃபயர் ஃபைட்டிங், பிளம்பிங் இது மூணும் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் மெக்கானிக்கலோட ஒர்க் என்ன இருக்கும், மெக்கானிக்கல் இன்ஜினியரோட ஒர்க் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் வர எலிவேட்டர்ஸ், பிளம்பிங், ஃபயர் ஃபைட்டிங், STP, சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், WTP, வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா HVAC, ஹீட், வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் இது எல்லாமே வந்து டோட்டலாக MEPன்ற டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கும். இதுக்கு டிசைன் ஆகட்டும், இதுக்கு எஜுகேஷன் சைடு எல்லாமே இதில் வந்துடும். நான் இது வந்து பேசிக்காக சொல்கிறேன்னா இதுதான் MEP இன்ஜினியர், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங். எலக்ட்ரிக்கல் பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் பேசிக்கலாக மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான். ஸோ நான் அங்கேயும் இன்ஸ்டியூட்லேயே இதாக எடுத்துகிட்டு இருந்தேன். HVACக்கும் ஃபயர் ஃபைட்டிங், பிளம்பிங் இது டோட்டலாக எப்படி கேல்குலேஷன் பண்ணணும், எப்படி ஹீட் லோடு எடுக்கணும், ஃபயர் ஃபைட்டிங் எப்படி ஸ்ப்ரிங்க்லர் ஆட் பண்ணணும், அதுமாதிரி பிளம்பிங்க்கு எப்படி பைப் சைஸ் டிசைன் பண்ணணும், இது எல்லாமே நான் இந்த சேனலில் வந்து கவர் பண்ணேன். ஸோ இந்த சேனல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணிக்கணும். ஒரு எல்லா கேல்குலேஷனும் என்னென்ன சிலபஸ் நான் கவர் பண்ணுவேன், HVAC இருக்கட்டும், ஃபயர் ஃபைட்டிங், பிளம்பிங் இது என்னென்ன சிலபஸ் கவர் பண்ணணுன்றதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. வேற என்னன்னா இது ரிலேட்டடாக வர எந்த குவரிஸாக இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணால் என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட்டில் ப்ளேஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.